ஹலோ கைஸ், இன்னைக்கு ஒரு கிரேசியான எக்ஸ்பெரிமெண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். லாவாவை ஏரோப்ளேன் கிளாஸ் மேல ஊத்துனா என்ன ஆகும்? கண்டிப்பா இதை நீங்க யோசிச்சிருக்கீங்களா? யாருக்குமே இந்த மாதிரி ஒரு திங்கிங் வராது. பட் சூப்பர் கட் அப்படின்ற யூடியூப் சேனல் இந்த திங்கிங் பண்ணி கண்டிப்பா இதை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிறைய கிளாஸஸ் யூஸ் பண்ணி ட்ரை பண்றாங்க. நிறைய கிளாஸஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிளாஸுமே தாக்கு பிடிக்க முடியல. எல்லாமே வந்து நல்லா சடக்கு படக்குன்னு உடஞ்சு போயிடுது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லாவா வந்துட்டு எப்படியோ ஏரோப்ளேன் கிளாஸ் மேல வந்து ஊத்துறாங்க. ஏரோப்ளேன் கிளாஸ் மேல ஊத்தும் பொழுது நிறைய பேர் என்ன யோசிச்சிருப்பீங்க, ஏரோப்ளேன் கேஸ் வந்து ரொம்பவே சூப்பரா தாக்கு பிடிக்கும்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏரோப்ளேன் கிளாஸ் வந்துட்டு ஓவராலா வந்து எரிஞ்சே போயிடுச்சுங்க. எரிஞ்சு போயிட்டு கீழே வந்து வெடிஞ்சு அப்படியே வந்து கருகிடுச்சு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு இது ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன். பட் இதுல இருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன அப்படின்னா லாவா வந்துட்டு ரொம்பவே பவர்ஃபுல். அந்த கிளாஸ் வந்துட்டு லாவா வந்து தாக்கே பிடிக்கல அப்படின்னு. ஸோ கண்டிப்பா இது பிடிச்சிருந்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.